வணக்கம், இது உங்கள் எஸ்ஜேகே. ரொம்ப டயர்டாக இந்த விலாகை நான் ஆரம்பிக்கிறேன். நேரம் சரியாக நடுஇரவு 2:25. என்னோட டியூட்டி முடிகிற டைம் வந்து 2 மணி. நான் ஹேண்ட் ஓவர் கொடுத்துட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு வர்றதுக்கு ஒரு 25 மினிட்ஸ் வந்தோடனே இந்த விலாகை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நேராக என்னோடய ரூமுக்கு போய் இப்போ நான் போட்டிருக்க இந்த சர்ஜிக்கல் ட்ரெஸ் எல்லாத்தையும் டெட்டால் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்க முயற்சி பண்ணோம். ஸோ இன்றைக்கி நாள் எப்படி போச்சு அப்படின்னா, அதை நான் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி ரொம்ப ப்ளசண்ட்டாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே மனசு கஷ்டமாகும். நம்ம கண்ணு முன்னாடி இவ்வளோ நடந்துகிட்ருக்கு, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு எதுவுமே பண்ண முடியாத ஒரு மருத்துவராக நான் அந்த வேலையை செஞ்சிட்ருக்கப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு தான் நம்ம இந்த மருத்துவம் படித்தோமா, இதுக்கு தான் வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கோமா அப்படின்னு நினைக்கிறப்போ கஷ்டமாக தான் இருக்குது. நம்மளும் பேசாமல் ஒரு நாளைக்கு இத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த டிவிலேயே நியூஸ் பேப்பர்லேயே பார்த்துட்டு போயிருக்கலாமா அப்படின்ற ஒரு பயங்கரமான கஷ்டம் வந்துட்டு எனக்கு வருது. சின்ன போலீஸ் செக்கிங். ஸோ நம்ம டாக்டர் சிம்பிள் இருக்கிறதெல்லாம் பெருசாக நம்மளை எதுவும் கேட்க மாட்டாங்க. நம்மளோட விடுதியும் மருத்துவமனையும் ரொம்ப பக்கத்தில் இருக்கனால பெருசாக நம்ம டாக்டர் கார் வந்தாச்சுன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கும். அந்த மாதிரி தான் போலீஸ்க்கும் நமக்கு இருக்கிற ஒரு நட்புணர்ச்சி இருக்குது. சரி, இன்றைக்கி நாள் வெளிப்படுத்த ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு முதல்ல வந்து இந்த விலாகை பற்றி பேசணும்னு சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வந்தது வந்து ஒன்று தான். இந்த டைட்டானிக் படத்தில் டைட்டானிக் ஷிப்பு வந்து மூழ்கும் இல்லையா, அந்த கேப்டன் ஆஃப் த ஷிப்புக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாது. அவர் வந்து அந்த ரூமுக்குள்ளே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு அவரும் வந்துட்டு அந்த மூழ்கிற கப்பில் வந்து போயிடுவார். அந்த மாதிரி இருந்துச்சு. என்னோட கேபின்குள்ளே நான் இல்லை. 6 மணி நேரம் ஒரு இடத்துல உட்காரல. 38 பேஷண்ட் வந்தாங்க. 38 பேஷண்ட்டில் 33 பேஷண்ட்டும் வந்து இந்த ஆக்சிஜன் அளவு நான் சொன்னேன் இல்லையா, 93க்கு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு. அதில் 33 பேஷண்ட்ஸும் 80, 85. அதில் ஒரு பேஷண்ட் 33, ஒருத்தங்க 46, ஒருத்தங்க 65. இவ்வளவு பேஷண்ட்ஸ். சரி, இவ்வளோ பேஷண்ட்ஸ் வராங்களே, இதுக்கான பெட் இருக்குது அப்படின்னா, நான் ஹேண்ட் ஓவர் வாங்கும்போது டோட்டல் பெட்டோட அளவு வந்து ஆக்சிஜன் அளவு பெட் இருக்க அளவு வந்து 3 தான். இன்றைக்கி நைட் 8 to 2 டியூட்டி பார்க்குறல முக்கால்வாசி பேர் என்னோட நண்பர்கள் தான். நான் 3 வருஷம் படிக்கும்போது எல்லாருமே எனக்கு ரொம்ப க்ளோஸாக பழகினவங்க தான். அதனால் நான் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கு ஒரு கால் பண்ணி கேட்டு பெட் இருக்கா, ஆக்சிஜன் பெட் இருக்கா, ஏதாவது அவைல் பண்ண முடியுமா, ஏதாவது வழி இருக்கான்னு திருப்பி கேட்டு நச்சரித்து ஒரு 15 பேருக்கு தான் என்னால் ரெடி பண்ணி கொடுக்க முடிஞ்சது. சில பேருக்கு வந்து என்னால் முடியல நான் சொல்லிட்டேன். நான் ஹேண்ட் ஓவர் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 பேருக்கு நான் வந்து ஆக்சிஜன் படுக்கை ரெடி பண்ண முடியல அப்படின்னு தான் என்னோட ரிலீவிங் டாக்டர் இருக்காங்களே அவங்ககிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன். ஆனால் படுக்கை கிடைக்குமான்னு கேட்டால் படுக்கை கிடைக்கும். நிறையா வார்டில் நிறைய பேர் இறந்த நிலையில் ஆம்புலன்ஸ் அதிகமாக டெட் பாடியை எடுத்துகிட்டே இருக்கிறதால அந்த டெட் பாடியை கிளியர் பண்ண முடியாமல் நிறையா வார்டில் ஆக்சிஜன் பெட்டு வந்து இருக்குது. அந்த பாடிஸ் கிளியர் ஆச்சு அப்படின்னா அந்த பெட்டு வந்து பாசிபிளி கிடைக்கும். இது சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு நிலைமை. இது என்னோட 4வது கோவிட் டியூட்டி. நான் மோஸ்ட்டாக கோவிட் டியூட்டி போனால் ஒரு 2 மணி நேரம் வேலை இருக்கும், அவ்வளோதான். மீதி 4 மணி நேரம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். இதில் கிட்டத்தட்ட எனக்கு இந்த டைமே பத்தலை. நான் 8 மணிக்கு ஒரு 8:15க்கு ஷார்ப்பாக போயாச்சு. 2:15க்கு தான் நான் வெளியே வந்தேன். 6 மணி நேரம் ஷார்ப்பாக வேலை பார்த்துருக்கோம். ஒரு இடையில ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருப்பேன், அவ்வளோதான். அதுவும் வந்து ஆக்சிஜன் பெட் இல்லை, என்னால் எதுவும் பண்ண முடியல, அதனால் நின்றுட்டேன்.
ஸோ இந்த மாதிரி கஷ்டமான நிலைமை வரும்னு நினச்சி பார்க்கல. பார்ப்போம் எப்போ முடியுதோ தெரியல. மறுபடியும் உங்களை கஷ்டப்படுறதுக்காக இந்த பதிவு இல்லை. இந்த காலத்தில் இருந்து ஒரு மருத்துவனாக சொல்கிறேன், தயவு செஞ்சு வீட்டில் இருங்க, வெளியே போகாதீங்க, மாஸ்க் போட்டுக்கோங்க. என்னோடய ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தயவு செஞ்சு இந்த 2 வாரம் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க, வந்துடாதீங்க. ஒரு கனத்த இதயத்தோட இந்த விளாகை முடிச்சுக்கிறேன். இது SJK'in குரல், உங்களின் குரல்.